Hello everyone, welcome back to my channel monisha'sday. நான் மோனிஷா. என்னடா ஃப்ரிட்ஜ் வந்து இவ்வளோ மோசமாக இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. வீட்டில் வந்து கிட்ஸ் இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க, கூடயும் இன்னும் சில பேர் இருக்காங்க இல்லையா. ஸோ நான் மட்டுமே இதை வந்துட்டு ஹேண்டில் பண்ணுறேன்னா நான் முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ க்ளீன் பண்ணிவிட்டு அந்த மாதிரி இருக்க முடியும். பட் இவங்க எல்லாருமே யூஸ் பண்ணுறதுனால ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் என்னோடய கண்ட்ரோலே கிடையாது, எப்போவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். இப்போ கூட நீங்கள் பாருங்கள், இதில் கிண்டர் ஜாயோட அந்த ஸ்கூப் இருக்கும், அண்ட் வந்துட்டு சாக்லேட்ஸ் இருக்கும், ரைசின்ஸ், கேஷ்யூ அண்ட் ஜாம் கூட வந்து சிந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கிறதுனால எப்போவுமே ஃப்ரிட்ஜ் என் கண்ட்ரோல்லே இருக்காது. ஸோ எனக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ என்னால் முடிஞ்சிச்சு அப்படின்னா நான் வந்து க்ளீன் பண்ணுவேன். அந்த மாதிரி ஆள் தான் நான். ரொட்டீனாக வந்துட்டு இதை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பேனா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஃப்ரிட்ஜ் க்ளீனிங்கில் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அதாவது சோப் லிக்யூட் யூஸ் பண்ணுறது, பேக்கிங் சோடா யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறது, லைம் வாட்டர் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ட்ரிக்ஸ் இருக்குது. பட் நான் வந்து காமனாக எதுவுமே யூஸ் பண்ணவே மாட்டேன். ஒரே ஒரு டவல் எடுத்துக்குவேன், ஃபுல்லாக டஸ்ட் பண்ணிவிட்டு திரும்ப அந்த டவலை நல்லா ஈரம் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்குவேன். இதுதான் என்னோடய க்ளீனிங் ரொட்டீன். என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ப்ளாகில் வந்துட்டு ரீட் பண்ணேன். இப்படி நம்ம வந்துட்டு லிக்யூடோ இல்லைன்னா பேக்கிங் சோடா அந்த மாதிரிலாம் ஏதாவது வந்து நம்ம யூஸ் பண்ணி ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்மெல் இருக்குல்ல, அது நம்ம ஏதாவது திங்ஸ் உள்ளே வச்சோனாலும் இல்லை இப்போ ஃப்ரூட்ஸே இருந்தாலுமே ஃப்ரூட்ஸ் வெளியில் எடுக்கும்போது அதோட ஸ்மெல் வந்து அந்த ஃப்ரூட்ஸில் அப்படியே இருக்கும். இது ஆக்சுவலாக நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு தடவை வந்து அவசரப்பட்டு அந்த மாதிரி தான் விம் ஜெல் இருக்கு இல்லையா, அதை வந்து லிக்யூட் நல்லா ஃபுல்லாக யூஸ் பண்ணி நல்லா ஃப்ரிட்ஜெல்லாம் பளபளன்னு இருக்கட்டும்னு சொல்லி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். பட் ஆனால் அதுக்கப்புறம் தான் அதோட விளைவுகளை வந்து நான் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுலேருந்தே வந்துட்டு நான் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டேன். நார்மல் ஒரு வாட்டர் வந்துட்டு இருந்துச்சுனாலே போதும், நல்லாவே க்ளீன் ஆயிரும். ஸோ ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுற கையோடு என்கிட்ட என்னென்ன கண்டெய்னர்ஸ் இருக்கோ எல்லாத்தையுமே வந்து ஒரே இதாகவே க்ளீன் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுருவேன். ஸோ இப்படி இருக்கும்போது கையோட எல்லா வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுறதுக்கும் எனக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்துட்டு என்னோட நார்மல் ஒரு டெய்லி ஸ்கின் கேர் ரொட்டீன்னு சொல்லலாம். இதில் வந்து நான் ப்ராடக்ட்லாம் வந்துட்டு எதுவுமே நான் உங்களுக்கு காட்டலை. ஜஸ்ட் நான் என்ன ஸ்கின் கேர் பண்ணுறேனோ அதை மட்டும்தான் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இது என்னோடய செகண்ட் சேனலா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், கண்டிப்பாக இது என்னோடய செகண்ட் சேனல் தான். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் ஸ்கின் கேர் ரிலேட்டட் சேனல் தான் ரன் பண்ணிகிட்ருந்தேன். பட் எனக்கு சில ஹெல்த் இஷ்யூஸ் அண்ட் ஸ்கின்னில் வந்துட்டு நிறைய இஷ்யூஸ் வந்துட்டு எனக்கு வந்துருச்சு. ஸோ அதனால் நான் வந்துட்டு வ்ளாகிங் சேனல் தான் நான் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் இருந்து எல்லா ட்ரே அண்டு அந்த வெஜிடபிள் பாக்ஸு, கண்டெய்னர்ஸ் எல்லாமே காஞ்சிச்சு. இப்போ வந்து அதை நான் செட் பண்ணிவிட்டு கண்டெய்னரில் வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணுறது தான் பேலன்ஸ் இருக்கிற ஒர்க்கு. ஸோ ஃப்ரிட்ஜுமே வந்துட்டு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ஸோ ஃப்ரிட்ஜோட மெயின்டைனிங்கை பொறுத்த வரைக்கும் நான் எப்போவுமே நோட் பண்ணுறது, இங்கே 3 ஸ்டேஜோட ஒரு ரெகுலேட்டர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. சம்மர் அண்ட் வார்மு, கோல்டு, இந்த மாதிரி இல்லைன்னா மூன்சூனில் வந்துட்டு எப்படி நம்ம ஃப்ரிட்ஜை மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு சம் டிகிரிஸ். ஸோ இதை மட்டும் நான் கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணிக்குவேன். ஷீட் வந்துட்டு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். என்ன ரீசன்னா, மாவெல்லாம் வந்து சில நேரம் பொங்கிருச்சுன்னா நான் அந்த ட்ரேவே எடுத்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி திரும்ப அந்த ட்ரேவை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நான் செட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அந்த ரீசன்னால் நான் என்ன பண்ணேன்னா, அந்த மாதிரி ஷீட் அந்த மேட்டெல்லாம் விற்கிதில்ல, அந்த மாதிரி இருக்கும்போது நான் கட் பண்ணி இந்த மாதிரி நான் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். இப்படி இருக்கும்போது மாவு சம்டைம்ஸ் வந்து பொங்குது தான். அப்படி இருந்துச்சுன்னா டக்குன்னு அந்த ஷீட்டை மட்டும் எடுத்து ஒரு தடவை வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்துட்டேன்னா எனக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த மெத்தடில் தான் நான் இப்போ வந்து ஸ்டோர் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரிட்ஜில். அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் வந்துட்டு எல்லா ட்ரே அண்ட் எல்லா கண்டெய்னர்ஸுமே வந்து நான் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ அரேஞ்ச் பண்ணுறது மட்டும்தான் எனக்கு ரிமைனிங் இருக்கிற ஒர்க்கே.
ஸோ ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ்னு வரும்போது 2 விஷயம் வந்து நம்ம கண்டிப்பாக கவனிக்க வேண்டியது இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தனித்தனி கண்டெய்னர்ஸில் நம்ம யூஸ் பண்ணுறோன்னா ஃப்ரிட்ஜ் வந்து கொஞ்ச நாள் நல்ல லைஃபாக இருக்குது. இது நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால நான் இதை தான் வந்து கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி தான் நீங்கள் ஸ்டோரேஜ் பாக்ஸ் வாங்கி எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை. நம்ம வீட்டில் நார்மலாக வந்து ஹோட்டல்ஸ்லேருந்து நமக்கு பாக்ஸஸ்லாம் வந்து கிடச்சிருக்கும். அதில் கூட நம்ம ஸ்டோர் பண்ணலாம். இந்த பாக்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் அந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இப்போது ரீசெண்ட் டேஸில் தான் இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணுறேன். தக்காளி ஸ்டோர் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திருப்பி வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணும்போது தக்காளியோட லைஃப் வந்து இன்னும் கொஞ்ச நாள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் ஸ்டோர் பண்ணிட்டும் வரேன் இப்போ வரைக்கும். காலிஃப்ளவர் பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக இருக்கிற அந்த காம்பெல்லாமே பிச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிட்டேன்னா நான் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. கருவேப்பிலைக்கு வந்து இந்த கண்டெய்னர் சரியே வரலை. நான் ஆல்ரெடி இப்போ நான் யூஸ் பண்ணி ஒரு தடவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால சொல்கிறேன். இதுக்கு நார்மலாக நம்ம அந்த ஹோட்டல்ஸ்லேருந்து வாங்குகிற அந்த பாக்ஸ் தான் வந்து கருவேப்பிலை ஸ்டோர் பண்ணுறதுக்கு பெட்டராக இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுறதுனால சின்ன ஃப்ரிட்ஜாக இருந்தாலும் நான் ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்பேஸையுமே வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. இந்த கண்டெய்னர்ஸில் நான் வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணுறதுனால இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எனக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. பட் இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் எப்படி பண்ணுவேன்னா ஃபுல்லாக மேலே கீழேன்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா செல்ஃப்ஸ்லேயும் மாற்றி மாற்றி வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அது ஒரு ஆர்கனைஸ்டாகவே இருக்காது. பட் இந்த கண்டெய்னர்ஸில் இப்படி நான் ஸ்டோர் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் கீழே இருக்கிற அந்த வெஜிடபிள் பாக்ஸ் வந்து ஃப்ரூட்ஸுக்குனே ஃபுல்லாக அதை நான் ஆக்குப்பை பண்ணுற மாதிரி கரெக்டாக கன்வீனியண்ட்டாக ஆகிடுச்சு. ப்ரிப்ரேஷன் நான் பண்ணுவேனான்னு கேட்டிங்கன்னா நான் பண்ணுவேன். பட் ஆனால் பல்கான ஸ்டோரேஜ்லாம் வந்து நான் பண்ணவே மாட்டேன். ஏன்னா கிட்ஸ் இருக்காங்க. எப்போனாலும் அது வந்துட்டு ஃபுட் பாய்சன் மாதிரி க்ரியேட் ஆகுன்ற மாதிரி நான் நிறைய ப்ளாக்ஸ் அண்ட் நியூஸ்லலாம் நான் பார்த்தேன். ஸோ அதனாலே வந்துட்டு நான் அந்த ஹேபிட்டே நான் விட்டுட்டேன். 1 டேவோ இல்லை 2 டேவோ அவ்வளோதான். அந்த டேஸ்க்குள்ளே நான் ஃபினிஷ் பண்ணுற மாதிரியான திங்ஸ் மட்டும்தான் நான் ப்ரிப்ரேஷனில் வைப்பேன். ஒன்று நைட்டே நான் ரெடி பண்ணி நான் மார்னிங்கே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நான் அந்த மாதிரி பண்ணுவேன். இல்லை அப்படின்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல அது மட்டும் கூட ஒரு 2 டேஸ்க்கோ இல்லை 3 டேஸ்க்கோ வித்தின் அந்த 1 வீக்குள்ளே நான் ஃபினிஷ் பண்ணணும். அந்த மாதிரியான ப்ரிப்ரேஷன் மட்டும்தான் நான் பண்ணுவேன். அதை விட்டுட்டு 4 மந்த்ஸுக்கு 1 மந்த்து ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரியான வேலையை நான் எப்போயுமே பார்க்கவே மாட்டேன். ஸோ இப்போ வந்து ஃப்ரூட்ஸுக்குன்னு எனக்கு தனியாக ஒரு கன்வீனியண்ட்டான ஒரு இடம் கிடச்சிருச்சு. ஸோ இவ்வளோ தான். ஒரு சின்ன ஃப்ரிட்ஜை நான் இந்த மாதிரி தான் ஆர்கனைஸ் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோவிலேருந்து ஏதாவது ஒரு விஷயமாச்சும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காதா அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.